ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் அண்ட் ஃபேர் டிவி நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது வரைக்கும் எத்தனையோ ஹெல்த் டிப்ஸ் பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புறோம். இன்னைக்கு காலகட்டத்துல எவ்வளவோ ஜெனரேஷன் சேஞ்சஸ் வந்திருக்கு, மெடிசன்ல அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. ஆனாலும் ஓல்ட் இஸ் கோல்டுங்கிற ப்ராவர்ப்க்கு ஏத்த மாதிரி நம்ம உடல்ல ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனைக்கும் பாட்டி வைத்தியம் தான் ஒரு நிரந்தர சொல்யூஷனா இருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கோல்டுங்கிறது ரொம்ப காமனான விஷயம். பட் கோல்டு அதிகமாகி நெஞ்சு சளியால் அவஸ்தைப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயில கற்பூரம் போட்டு காய்ச்சி ஆற வச்சு மிதமான சூட்ல நெஞ்சில தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க கோல்டு சீக்கிரமா சரியாகும். இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைங்களுக்கு கூட செய்யலாம். சில பேருக்கு கண்டினியூஸா விக்கல் வந்துட்டே இருக்கோங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நெல்லிக்காய் சாரோட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த விக்கல் பிரச்சனை சரியாகிடும். இந்த மாதிரி பாட்டி வைத்தியத்துல தெரிஞ்சுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நீங்க ஹெல்த் அண்ட் ஃபேர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க.